ஹலோ, நான் பாரதி ஃப்ரம் Rs.350. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். முக்கியமாக இது ஒரு அர்ஜென்ட் ஆர்டர். 24 hours தான் டைம் இருந்துச்சு. இன்ட்ரிகேட் டிசைனில் ஜியோட் பேட்டர்னில் ஒர்க் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸில் 3 லேயர்ஸ் இருக்குங்க. பேஸ் லேயர் ட்ரை ஆகிட்ட பிறகு ஜியோட் பேட்டர்னில் டிசைன், அதுக்கப்புறமா பிக்சர் பிளேஸ் பண்ணி ஃபைனலி கிளியர் டிசைன். தட் டூ இன் ஒன் டே. நைட் ரெடி பண்ணி மார்னிங் டிஸ்பேச் பண்ணிட்டோம். தேங்க்ஸ் டு ஃபாஸ்ட் Resin. எனக்கு ரீசெண்டாக ஃபியூ வீக்ஸ் முன்னாடி தான் ஃபாஸ்ட் Resin ஒரு கேட்டகரி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குன்னே தெரியும். ஐ பாட் திஸ் ஃபாஸ்ட் Resin from a resin raw material shop called Resin. நான் இந்த ரெசின் ஆர்ட் ஜர்னில நிறைய புதிய விஷயங்கள் கத்துக்கிறேங்க. சம்டைம்ஸ் இது வர்த் ஷேரிங்னு தோணும். அந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தினமும் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஃபைனலி போட்டோஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதோட ரிசல்ட் ரொம்ப அழகா வந்துருந்துச்சுங்க. ஷைனிங்கா, ரொம்ப பிரீமியமா. இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸோட சைஸ் ரேஞ்ச் நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம். வால் ஹேங்கிங், ரெசின் ஃப்ரேம், கீ செயின்ஸ்னு எப்படி வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் 350. உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம எனக்கு டிஎம் பண்ணுங்க, இல்ல மெசேஜ்ல டீடைல்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, பாய்.